சொர்க்கத்துக்கு எத்தனை வாசல்கள்? 8 வாசல்கள் இருக்கிறது. இந்த 8 வாசல்கள் வழியாகவும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒவ்வொரு வாசலின் வழியாகவும் ஒவ்வொரு கூட்டம் அழைக்கப்படும். தொழுகையின் வாசல் வழியாக யா அப்துல்லாஹ் ஹாதா கைர், இது உன்னுடைய வாசல் தொழுகையாளியே என்று சொல்லப்படும். நோன்பாளிக்கு அர்ரையான் என்ற ஒரு வாசல், அதன் வாசல் வழியாக நோன்பாளிகள் அழைக்கப்படும். இப்படி ஷஹீதுகள் அவர்களுக்கு என்ற ஒரு வாசல், இப்படி 8 வாசல்கள் வழியாகவும் அந்தந்த கூட்டம் எதில் அவர் சிறப்பு பெற்றிருக்கிறாரோ அவர் அழைக்கப்படுவார். ஆனால் இந்த 8 வாசல்கள் வழியாகவும் ஒரே ஒரு பெயர் மட்டும் அழைக்கப்படும். தொழுகையின் வாசலிலும் அவர் இருப்பார், நோன்பின் வாசலிலும் அவர் இருப்பார், அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக போராடிய வாசலிலும் அவர் இருப்பார். இந்த 8 வாசல்கள் வழியாகவும் ஒருவரின் பெயர் அழைக்கப்படுமா என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அபூபக்கரே, உன் பெயர் அந்த 8 வாசல்கள் வழியாகவும் அழைக்கப்படும்.